Hello guys and welcome to my channel. So நம்ம இந்த வீடியோவில் என்னடா பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா ஒரு 1vs1 யார் கூட இருந்தால் நம்ம பீக்கச்சு ப்ரோ கூட தான் பார்க்க போகிறோம். வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வேறு சும்மாலாம் இடம் போட்டுறாதீங்க, வச்சு தரமாக வச்சு செஞ்சு விட்டாரு guys. நாங்கள் 2 பேருக்குள்ளேயும் 1vs1 போட்டு ரொம்ப மாதம் வச்சதுனால வாங்க ப்ரோ சொல்லி சும்மா போட்டேன். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு வீடியோ. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்கினா வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் மேட்ச் வந்து நான் ரெக்கார்டு பண்ணேன் தான், ஆனால் அதை ஃபன் மேட்ச்னு நினச்சி காமெடியாக அது கொஞ்சம் வித்தியாசமாக போயிடுச்சு. அதனால் நான் கட் பண்ணிட்டேன். பேசிக்கிட்டே இருக்கும்போது செம்ம ஒன்டாப் கைஸ். இன்னும் ஒரு பிஸ்டலால் ஒரு 20 போனால் கூட சுற்றிருப்பார். ஆனால் என்ன பண்ணுறது, க்ளூவால் சுற்றி க்ளூவால் போட்டு வெடிக்கிட்டுலாம் போட்டு வந்துட்டார். சரி நானும் இப்படி போகிறேன் அப்படி போகிறேன் க்ளூவால் போடுறேன், வெளியே வர மாட்டார். வராது அப்படி ஓடி அப்படி பார்க்குறேன், அப்படி ஓடினா இப்படி பார்க்குறேன், இப்படி வராரு. ஐயோ நோட்டிஃபிகேஷன் கைஸ், மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் என்னதான் கைஸ் பண்ணுறது நோட்டிஃபிகேஷனுக்கு முடியலை. நானும் அடிக்க பார்க்குறேன், அவரும் அடிக்க பார்க்குறாரு. இன்னும் எனக்கு அடி விழுவில். ஐயோ கைஸ் செம்மையாக கிழிச்சு விட்டாரு கைஸ். முடிஞ்சு ஐயோ பக்கு அப்பாடியோ பேசிக்கிட்டே இருக்கும்போது பழிச்சுன்னு ஒரு மொண்டா பிடிச்சிட்டாரு கைஸ் மண்டையிலேயே. முடியலை. சரி வாங்க சார், செகண்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் நல்லா கட் பண்ணியிருக்கேன் அந்த வீடியோவை. ஒரு 20 மினிட்ஸ் போயிடுச்சு. அது நான் 9 மினிட்ஸ் ஃபுல்லாக கட் பண்ணுறதுக்குள்ளே முடியல கைஸ். அதனால் இப்போ நானும் ரஷ் பண்ணுறேன், அவரும் ரஷ் பண்ணுறாரு. ஒரு அடி அடிச்சாச்சு, இன்னும் ஒரே ஒரு அடி போடு சாத்தியாச்சு. பாடியோ எப்படியோ நம்மளும் ஒரு மேட்ச் ஜெயிச்சாச்சு கைஸ். அவர் 2 மேட்ச் ஜெயிச்சிட்டாரு. சரி பரவாயில்ல, இதெல்லாம் கண்டுக்கூடாது. இதெல்லாம் பார்த்தா நமக்கு வேலை ஆகுமா. சரி நம்மளும் வர வச்சு வெயிட் பண்ணி க்ளூவெல்லாம் கொஞ்சம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதாச்சும் கைஸ். முக்கால்வாசி மேட்சை எங்கேயாச்சும் மாட்டி விட்டுருவாரா கைஸ் செவத்தில். பாருங்க என்ன நடக்கும்ட்டு. ஒரு மண்டல செம்மையாக ஒரு டேமேஜ் இங்கே பாருங்க ஏற்றி விட்டாரு. என்னாலேயே அடிக்க முடியாது. இங்கே பாருங்க கீழே டேமேஜ் விட்டுருவாரு. இறக்கி விடுங்க கேட்டோன்னே டக்குன்னு க்ளூவில் போட்டு வெடிக்க சுற்றிடுவார். இல்லைன்னா நம்ம வாழ்க்கை பங்கமாயிரும். டக்குன்னு இப்போ சுற்றுறா வந்துடுவாரு பயம். டக்குன்னு வந்துட்டார் ஜஸ்ட் மிஸ் கைஸ். நானும் அடிக்கிறேன், அவரும் அடிக்கிறாரு. சேதாரம் என்னமோ நமக்கு தான் கைஸ் வருது. வெரி ஃபஸ்ட்டு பிஹேவியர். ஐயோ முடியலையே. ஐயோ ஃபுல் டேமேஜ் கைஸ். ஐயோ என்ன பண்ணுறது. ஓடு ஐயோ நிற்கிறாரே ஓடு. மிஸ் கைஸ். என்ன கொஞ்சம் விட்டுருந்தா உசுறு போயிருப்போம். அப்பா 2 மேட்ச் ஜெயிச்சாச்சே. இப்போ 3வது மேட்ச் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஜெயிக்க போகிறான் அப்போ கைஸ். ஐயோ எடுத்த உடனே ஹெல்மெட்டு எடுத்து விட்டார் கைஸ். என் மனசை ரொம்ப மோகம் கைஸ். எடுத்த உடனே ஹெல்மெட்டு கலந்துருச்சு, எங்கே போச்சுன்னே தெரில. டக்குன்னு க்ளூவால் சுற்றிட்டு நான் மெடிக்கிட்ட சுற்றிட்டு நான் வீட்டை சுற்றி அப்படி போயிடுவேன். இவர் வெயிட் பண்ணிட்டு இருப்பார். சார் என்ன சார் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது ஃபோனில் தான் இருந்தோம். நாங்கள் ஃபோன் பேசிக்கிட்டே தான் இது பண்ணோம். டக்குன்னு சுதாரிச்சிட்டாரு. அதனால் வந்துடுவார் கவர் கைஸ். சரி நானும் மேலே தானே இருக்கேன், அட்வான்டேஜ் எடுத்து ஹெட்டு விழுந்துரும்னு பார்த்தா எனக்கு மேலே டக்குன்னு ஓடி போயிட்டார். யோ நீ என்ன ரேஸாக ஓடியான்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம அடிக்க பார்ப்போம். நம்ம அடிக்கிறது மட்டும் விழுவாது கைஸ். டக்குன்னு நானும் அந்த க்ளூவால் வேறு பக்குன்னு ஆகிடுது கைஸ். முடியலை. நான் டக்குன்னு என்ன பண்ணேன், கீழே போயிடுவேன். கீழே போய் வாங்க ப்ரோன்னு சொல்லுவா. ஆளை காணும். பார்த்தா டக்குன்னு என்னை அடிச்சிருப்பாரு நேரத்துக்கு. இங்கே சுற்றி க்ளூவால் போட்டாரா. இப்போ அப்படி போவேன், ஒழிச்சு நான் என் மண்டையை அடிச்சிடும் கைஸ். மண்டையை சதற விட்டார். முடியல கைஸ். இவரோட வச்சு நான் பண்ணுறது. நான் 3 மேட்ச் ஜெயிச்சிட்டாரு. நானும் 2 மேட்ச் தான் ஜெயிச்சிருக்கேன். இந்த வீட்டை சுற்றி வர்றதை நான் நல்லா பார்த்துட்டேன் கைஸ். இப்போ ஒரு ஜம்ப் பண்ணி வருவார். இந்த பண்ண ஜம்புக்கு செம்மையாக ஒரு ஹெட்டு விழுந்துருக்க வேண்டியது. டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வச்சு அடிச்சிரும். இவருக்கு லக்கா இல்லை எனக்கு பேட் லக்கான்னு தெரில கைஸ். முடியலை. சரின்ட்டு நம்ம வந்து மெடிக்கெலாம் போட்டு அவரும் மெடிக் போட்டார்னு நினைக்கிறேன். சரி நம்மளும் ஜெயிக்கிறோம். இன்னும் வரவே மாட்டாரு. நாங்கள் ரொம்ப நேரம் ஓடி பிடிச்சி விளாண்டுருக்கிறதுனால கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். ஸோ என்ன பண்ணுறது வந்துட்டார் கைஸ். இன்னும் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு அடி, இன்னும் ஒரே ஒரு அடி கைஸ். ஒரு அடி அடிச்சு செத்துருவார். ஐயோ க்ளூவால் போடுறாரா. இப்போ பாருங்க கைஸ், டக்குன்னு க்ளூவால் போடுறாரு கைஸ். ஆனால் நமக்கு தான் வரைய மாட்டேங்குது. ஐயோ ஒரு அடி. இந்த ஒரு அடி வாங்கினா முடிஞ்சா. அந்த ஒரு அடி வாங்கிறதுக்குள்ளே நான் தான் பாடுறேன் அவங்க கஷ்டம். இப்படி வராரு அப்படி போகிறாரு. ஐயோ முடியலையே. அப்போ அழுத்திட்டாரு கைஸ். முடியல கைஸ். என்ன பண்ணுறது. 4 மேட்ச் ஜெயிச்சிட்டாரு. ஐயோ மேட்ச் தோற்றா அசிங்கமாயிருமே. இது பார்ட் 2 வேறு ஆச்சு. நான் ஏன் இந்த பார்ட் 2
நாங்கள் ஏன் பார்ட் 2 போட்டோன்னா அதனால் ஒழுங்காக விளாட முடியல கைஸ். பாருங்கள் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு வேறு லெவலாக ஒன் டேப்லாம் அவ்வளோ லைட்டாக ஒரு ஹெட்டு ஃபுல் டேமேஜ் எனக்கு கொடுத்துட்டாரு. நான் ஒரு அடி அடித்தா செத்துருவேன், அவரும் ஒரு அடி அடித்தா செத்துருவார். இப்போ என்ன நடக்கும் பாருங்கள். இல்லை க்ளூவால் மெடிக்கேட் போட வேணாம்னு சொல்லிட்டு இப்படி வந்து உக்காந்துருவேன். க்ளூவால் பக்கு டக்குன்னு இங்கே பாருங்க கைஸ், இன்னத்துக்கு அடித்து செத்துருப்பேன். நான் ஜஸ்ட் மிஸ்ஸில் அடித்து ஜெயிச்சிட்டேன் கைஸ். இப்போ பாருங்கள் என்ன நடக்கும்ட்டு ஒரு காமெடியாக இருக்கும் கைஸ். அந்த மேட்ச்சு வருவார், இது வந்து டக்குன்னு பார்த்தா ஒன் டேப்பு, நமக்காக ஒன் டேப் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே ஆச்சரியாக சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ப்ரோ பிளேயர் ஆகிட்டேன் சொல்லிட்டு இருந்தேன். சரின்னு அடுத்த மேட்ச் ஃபேக்ட்ரியில் போட்டார். நம்மளும் போடுறோம், அவரும் போடுறாரு. ஐயோ ஐயோ ஃபுல் டேமேஜ் கொடுத்துட்டாரு. நம்ம க்ளூவால்லாம் போட்டு மெடிக்கேட் போடுறோம். அவர் வெளியே ஃபுல்லாக கரெக்டாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு கைஸ். அவனுக்கு இன்னும் ஒரு வாட்டி கூட நான் அடிக்கல, அதுக்குள்ளே நான் எவ்வளோ வாட்டி அடிச்சிட்டாரு. இந்த கேப்பில் நீங்கள் லைக் பண்ணலாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த புதுசாக வந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன், ஒரு வாரம் இருக்கும் கைஸ். இங்கே பாருங்கள் சுற்றிக்கிட்டே இருக்கார், வெளியே வரமாட்டாரு. கடைசியாக க்ளூவாக மெடிக்கெட்லாம் போட்டு வெளியே வந்துட்டார். நமக்கு என்ன மெடிக்கெட்டு க்ளூவாலே வந்துட்டு இருக்கு. சரி விடுங்க கைஸ், நான் க்ளூவால்னு சொன்னேன்னா மெடிக்கெட்டு, க்ளூவால்னு சொன்னாலும் க்ளூவால் தான். ஐயோ மொக்க போகிறனோ, சரி பரவாயில்ல கைஸ். ஐயோ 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 நான் என்ன பேசுகிறேன்னு எனக்கே புரியல. ஐயோ ஒரு ஒன் டாப் பிளேயர் மாதிரி நானும் வித்தையெல்லாம் காமிச்சிக்கிட்டு இருப்பேன். ஆனால் நிஜமான ஒன் டாப் பிளேயர் அங்கே தானே நிற்கிறாரு. இங்கே பாருங்க இப்போ அங்கே தான் க்ளூவால் போடுவார். இப்போ பாருங்க இங்கே க்ளூவால் போட்டாரா முடிஞ்சா இப்போ எங்கேவா பண்ணுவார். இங்கே க்ளூவால் போட்டு நிற்பார். நானும் அந்த க்ளூவால்லாம் ரொம்ப இதாக டிஸ்டர்பன்ஸாக இருக்கேன்ட்டு ஒரு இடம் சுற்றி இங்கே வந்து பார்த்தா இங்கே நிற்கிறாரு. யோ ஒன் டாப் பிளேயராக இல்லை டெடி போட்டு ஆக்கறாயான்னு கேட்டேன் நான். டக்குன்னு ஒரு அழுத்தி பிடிச்சி முடிச்சாச்சு கைஸ். நம்ம இந்த மேட்ச்சில் அழுத்தியே முடிக்கும் ஒரே ஒரு தான். இந்த மேட்ச்சில் நாங்கள் என்ன பண்ணியிருப்போம்னா 2 பேருமே க்ளூவால் கீழே போட்டிருப்போம். அவர் போட்டார், இப்போ நான் போட்டாச்சா இனிமேல் தான் ஃபைட் ஆரம்பிக்கும் இந்த மேட்ச்சில். ஆமாம் கைஸ் சரியான பக்கு, எனக்கும் பக்கு அவருக்கும் பக்கு, க்ளூவாலே உழுவாது கைஸ். அப்புறம் எப்படியோ வந்துடும். ஆனால் எப்படி தான் அந்த பக்கெல்லாம் வருதுன்னு தெரில. புதுசு அங்கே பாருங்கள், இது ஒரு பக்கா, இதே பெரிய பக்கு இன்னும் வரல. டக்குன்னு பார்த்தா பக்கத்தில் நிற்கிறார், நோட்டிஃபிகேஷன் வர ஆரம்பிச்சிச்சா. அப்போ அங்கே போய் நிற்பார். இங்கே பாருங்க கைஸ் உழுவாது, நானும் அடிக்கிட்டு இருப்பேன். இங்கே பாருங்கள் அப்புறம் டக்குன்னு வந்துடும். என்ன பண்ணுவேன், கட் பண்ணிடுவேன் அந்த இதை கிளிப்பை. டக்குன்னு வந்த உடனே சரின்ட்டு ஃபைட் ஆரம்பிச்சிடுவோம். வெளியே வாயான்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். அவர் உள்ளே நல்லா கரெக்டாக வருவார் கைஸ். வருவார், முடிச்சுட்டு போயிடுவார். ஒரு வாட்டி அழுத்து முடிஞ்சு வேறு லெவல் கைஸ். அடுத்த மேட்ச் எடுத்த உடனே நாங்கள் விளாட ஃபைட் ஆரம்பிச்சிடுவோம். நல்ல ஒரு இப்படி நான் இங்கே வந்துடுவேன் கொஞ்சம் லாங்கில், அப்போ தான் ஒன் டாப் நமக்கு உழுவுன்ட்டு சரின்ட்டு அவரும் ரஷ் பண்ணிட்டு வந்துடுவார். இப்போ நான் ஓடிட்டு இருக்கும்போது டக்குன்னு நின்றுவேன். ஒழிச்சுன்னு என் மண்டை தெரிச்சிடும் கைஸ், நதஞ்சு போச்சு என் மண்டை. இதுதான் கைஸ், இன்னும் ஒரு மேட்ச் ஜெயிச்சுட்டா நான் அந்த மேட்சே முடிஞ்சிச்சு எனக்கு. ஆனால் அவர் 2 மேட்ச் ஜெயிக்கணும், அதனால் நான் கரெக்டாக விளாண்டாகணும். இதுக்கு மேலே அவர் மேட்ச் ஜெயிச்சிட்டாருன்னா எனக்கு ஒரு மாதிரி பேனிக் ஆயிடுவேன். நான் திக்குங்க இதனாலேயே நான் தோற்றுருவேன். அதனால் என்ன பண்ணேன், கொஞ்சம் கரெக்டாக செக்யூராக விளாண்டுட்டு இருந்தேன். அவரும் நல்லா நிதானமாக அவர் கூலாக விளாண்டுட்டுருக்காரு, நான் மட்டும்தான் திக்குன்னு விளாண்டுட்டுருக்கேன். இப்போ டக்குன்னு பக்கத்தில் ரஷ் பண்ணிடுவார். டக்குன்னு என்ன பண்ணுவோம், ஒரு வாட்டி மண்டையில் முடிஞ்சு. ஸோ காய்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தென் பை காய்ஸ்.